ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெளியில் பயங்கரமான மழைங்க, அதோட குளிர் வேறு. ஸோ இந்த குளிருக்கு இதமாக ஏதாவது நல்லா மொறுன்னு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணோங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு மசாலா வடை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது கடலை பருப்புங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பட்டாணி பருப்பு கூட சேர்த்து பண்ணலாம். இதை ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். ஐயோ ஷர்மிளா, நீ 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதனால் வடை பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. கவலைப்படாதீங்க. சப்போஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக நல்லா தண்ணி சூடு பண்ணி அதில் இந்த பருப்பை போட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒரு 3 மணி நேரங்கிறது 1 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பருப்பு ரெடி ஆகிடும். ஸோ நம்ம இதிலேருந்து கொஞ்சமாக அள்ளி ஃபஸ்ட்டு தனியாக வச்சுக்கோங்க. இந்தளவுக்கு தனியாக இருக்கட்டும். இதை ஏன் இப்போ நான் தனியாக வச்சுருக்கேன்னு கடைசியில் சொல்கிறேங்க. வடைக்கு இப்போ நம்ம பருப்பை அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு தோலோடையே போட்டுக்கோங்க, ஒன்றும் ஆகாது. கொஞ்சமாக கல் உப்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு அளவு தெரியும் அப்படின்னா மட்டும் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சால்ட்டே யூஸ் பண்ணுங்கள். ஒரு பிஞ்ச் அதிகமாகிட்டாலும் உங்களுக்கு வடை ஃபுல்லாக உப்பு கைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நிறையா பேர் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே சேர்ப்பீங்க வடைக்கு. நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பட்டை, கிராம்பு சேர்க்குறேன். ஸோ ஒரு தடவை சேர்த்து பண்ணி பாருங்கள், ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம இதை இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பருப்பை இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிக்ஸி ஜாரில் போட்டோடனே நல்லா ஹையாக வச்சு சுற்றிடுவாங்க. ரொம்ப கொள்ளையிற மாதிரி எப்பயுமே அரைக்காதீங்க. ஆப்போசிட்டில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி கொரகொரப்பாக இருக்கும். அப்படின்னா தாங்க உங்களுக்கு வடை தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சோம்பு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய். நீங்கள் பச்சை மிளகாய் கட் பண்ணும் போது கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா தெரியாத கடிச்சுடுவாங்க, அவங்களுக்கு அப்புறமேல ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கிறீங்களே அப்போயே பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிருங்க, இன்னும் பெஸ்ட்டு. வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த வடையை பொறுத்தளவுக்கு வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெருசு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா முட்டைக்கோஸ் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை, நல்லா போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம இதில் எப்படி இருந்தாலும் ஒரு 7-8 வடை பண்ணலாங்க. உங்களை ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லைப்பா நான் நிறையா அரைச்சிட்டேன் அப்படின்னாலும் கவலையே படாதீங்க. அதை அப்படியே உருண்டையாக உருட்டி வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதை வச்சு பருப்பு உருண்டை குழம்பு பண்ணிடலாம். ஸோ இவ்வளோ பண்ணிட்டேன் அவ்வளோ பண்ணிட்டேன்னு எதுக்குமே கவலைப்படாதீங்க. எது பண்ணாலும் அதுக்கு இன்னொரு டிஷ்ஷை அதோட கூட சேர்த்து பண்ணிடலாம், கவலையே படாதீங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம்லங்க தனியாக பருப்பு, இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறையா பேர் ஹோட்டல்ஸ் அதே மாதிரிலாம் போய் சாப்பிடும் போது நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் இந்த வடை. ஸோ இதோட ட்ரிக்கே அது தாங்க. நல்லா போட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் அரைக்கும் போது உப்பு போட்டேங்க, அது இந்த வடைக்கு பத்தல, அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் கல்லுப்பு சேர்த்துடாதீங்க, சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு கரையாத போயிடும், அங்கங்கே நின்றுடும். அதனால் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடாயை வச்சு அங்கே எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. எண்ணெய் சூடாகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம இங்கே வடையை தட்டி வச்சுக்கலாம். ஸோ குட்டி குட்டி பால் மாதிரி ஃபஸ்ட்டு உருட்டிக்குங்க. இதுக்கு எண்ணெயெல்லாம் கையில் எதுவும் தைக்க வேண்டாங்க, எப்படி இருந்தால் போதும். இப்படி கையில் வச்சு சும்மா ரஃப்பாக ஒரு அழுத்துங்க. ரொம்ப அழுத்தாதீங்க, எந்தளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ரொம்ப அழுத்திட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
அடுப்பை ரொம்ப ஹையில் வச்சு பண்ணாதீங்க, சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். நம்ம ஹையில் வச்சு பண்ணும்போது மேலே மட்டும் வெந்துடும், ஒரு மாதிரி கருத்த மாதிரி ஆகிடும், உள்ளே வேகவே வேகாது. ஸோ சிம்மில் வச்சு பண்ணுங்க. வடை போட்டோடனே மட்டும் திருப்பிடாதீங்க, கொஞ்சம் நேரம் கழித்து திருப்புங்க. நீங்கள் உடனே திருப்பினீங்க அப்படின்னா எல்லாம் உடஞ்சிட்டு போயிடும், இல்லைன்னா கீழே பிடிச்சிக்கும். ஸோ அவசரப்படாத, கொஞ்சம் நேரம் கழித்து திருப்புங்க, வடை சூப்பராக வந்துடுங்க. இப்போ திருப்பிக்கலாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, போட்டோன்னே திருப்பாதீங்க, கொஞ்சம் நேரம் கழித்து திருப்புனா பாருங்களேன் உடையாமல் அழகாக வந்துடும். நம்ம வடை இந்த கலருக்கு வந்தால் போதுங்க. இந்த கலருக்கு வரும்போதே எடுத்துடுங்க, இல்லைன்னா தீஞ்சிடும். நம்மளோட மொறு மொறு மசால் வடை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது கூடவே எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஐட்டங்க, அவன் இல்லாத இந்த வடை கம்ப்ளீட் ஆகவே ஆகாது. ஸோ டீங்க, எனக்கு எப்போல்லாம் வடை சாப்பிட்றனோ அப்போல்லாம் டீ குடிப்பேன். ஸோ என்ன மாதிரியே நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.